ஆடல் கண்ணகி. மரங்களின் தோள்கள் மீது கைகள் போட்டுக்கொண்டு ஒரு மலைக்கிழத்தி மகிழ்ந்தாடிக் கொண்டிருந்த பொழுதில் திரித்த ஒற்றை சலங்கை எடுத்து ஊன்றினள் ஒருத்தி உயர்ந்தனல் விதையென. வானம் திகைக்க வளர்ந்த மரத்தில் சலங்கை நெற்றுகள் சடைசடையாக காய்த்து தொங்க கோயிற்காட்டின் அடம்புகள் விலைக்கு வந்த உடுக்கையின் பேச்சை உள்குடித்த வெறியில் அடவுகள் கட்டி ஆடத் தொடங்கிய மரத்து சலங்கைகளது பேரோசை போய் கண்ணகியாளை கைவிடித்து இழுத்து வந்து ஆடடி அம்மே, ஆடு ஆடு என்றது. அதிர்ந்தவள் நடுங்கி ஆடத் தெரியாதே என்றாள். அதிரச் சிரித்த அத்தனை சலங்கைகளும் ஆடத் தெரியாதாம், அம்மைக்கு ஆடத் தெரியாதாம் என உரக்க கூவி உச்சி கொட்டின. கூசி குறுகி குழந்தையாய் நின்ற கண்ணகி கண்களில் இருந்து உதிர்ந்தன கண்ணீர் பரல்கள், கண்ணீர் பரல்கள். பரல்களின் விசும்பலில் பட்டென வெடித்த கொற்றவை கிழவோள் கூர்ந்து நோக்கிதன் குழந்தையை தொட்டாள். கட்டி அணைத்து கண்ணீர் துடைத்தாள். சலங்கைகள் பறித்து சடுதியில் கோத்து கண்ணகியாளின் கால்களில் கட்டினாள். ஆடிப்போன அவளோ ஆடக்கூடாதே தாயே, நான் ஆடக்கூடாதே என்று அழுதாள், அழுதாள், அழுதாள். கோபம் தலைக்கேறிய கொற்றவையாளோ குனிந்து தன் கால்களிலும் சலங்கைகள் கட்டி சட்டென நிமிர்ந்தவள் செவ்வாடை தூக்கி செருகிக் கொண்டு அடவுகள் வியக்க ஆடத் தொடங்கினாள். அடவுகள் சுழற்றிய அதீத காற்றில் மரங்கள் ஆடின, மலைகள் ஆடின, பறவைகள் ஆடின, பனைகள் ஆடின. கண்ட கண்ணகி கண்களை துடைத்தாள். முதல் முறை மண்ணை மூர்க்கமாய் உதைத்தாள். காடு கிழவோ காட்டுடன் ஆடும் அத்தனை அத்தனை அதிர்வையும் அடடா அடடா அள்ளி நடுங்கி ஆவேசமுற்று ஆடத் தொடங்கினாள். ஆண்வலை பின்னல்கள் அனைத்தும் கிழிய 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 பெண் சுமை பாறைகள் பிளந்து சரிய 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 ஆடினாள், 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 ஆடினாள் கண்ணகி. சலங்கைகள் அனைத்தும் ஒலிகள் ஒடுங்கி என்றாயின. கொற்றவை அம்மா கொதித்து பேசினாள். நடவு நடத் தெரியாத கைகள், நடமாடத் தெரியாத கால்கள், நடமாடத் தகுதியற்றவை மகளே, நடமாடத் தகுதியற்றவை. உடல் உழைப்பின் உற்பத்தியே இசையும் ஆடலும். மாட்டின் நெற்றியில் மாட்டிய சலங்கைகளே ஆட்டக் கால்களின் அணிகளாயின. பரத முனிவனா பறித்து தந்தான், பகர்பவர் எவரையும் பார்த்து நகைப்பேன். இளங்கோ என்பவர் யாரெனக் கேட்கில் அரசருக்கடுத்த அடுக்கில் நிற்பவர். ஆம், அவர் வணிகர். அடியே கண்ணகி, அளவிற்கதிக பொருள்வள பெருக்கில் பெண்களை பெரிதும் பெருமை செய்தலாய், கற்பெனும் பொய்யை கற்பிதப்படுத்தலாய், உழைக்க தடுத்து உட்கார வைத்து இசையை கற்றல் இழுக்கெனச் சொல்லி ஆடல் கற்றல் ஆகாதென தள்ளி மண்மகள் அறியா பாதக்காரிகள் என்று மாபெரும் பொய்யில் மகளிரை அமுக்கி மாந்த இயல்பின் மரபை மறித்ததால் அல்லோ இசையும் நடமும் இயல்பாய் தெரிந்த கோவல பையன் இரண்டும் இல்லா உன்னை விடுத்து ஆடலும் பாடலும் அழகும் என்று இக்கூறிய மூன்றிலும் சிறந்த மாதவியாளிடம் மனதை கொடுத்து உன்னை முதலில் உடனே இழந்து தன்னையும் முடிவில் தானே இழந்து வரலாற்று பிழையாய் உன் வாழ்வை சிதைத்தான். உடைமை பொருளாய் உள்ளே தள்ளி மகளிரின் உரிமைகள் மறுத்ததால் தாமே இன வரலாற்றில் இத்துணை இழப்புகள், இத்துணை சரிவுகள். ஆடலும் பாடலும் இனத்திற்கு தூரமாயிருக்கும் வரையில் எழுச்சி நெருப்புகள் எழுப்பவே முடியா, அடிமை குணங்களை அகற்றவே முடியா. அதனை உணர்ந்தே அம்மா சொல்கிறேன், ஆடடி கண்ணகி, ஆடு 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 ஆடு. அம்மா கொற்றவை ஆணையும் சமமாய் ஆண்ட தலைமையில் பாடலும் ஆடலும் பழுத்த செழுமையில் அவ்வழிதானடி அழுத்திச் சொல்கிறேன். தொடங்கடி கண்ணகி, துணங்கை
குரவை, துடியொலி, பறையொலி, தூயனல் குழலொலி, துயிலா முழவொலி, இனிதாம் யாழொலி அனைத்தையும் வாங்கி ஆடடி மகளே, அருமை கண்ணகி, ஆடு ஆடு.